மல்டி கலர் ட்ரை கலர் பவுண்டர் சொல்லி வந்திருக்கு. 5 கலர் இருக்கும். 5 அஞ்சு சோலாம் போடும்போது வைக்கிற லைட் மாதிரி செம்மையா இருக்கு. ரொம்ப பாக்குறதுக்கு பிரமாதமா இருக்கு. இது இப்ப நியூ அரைவல் நினைக்கிறேன். 7 வெடி இருக்கும். 7 வெடி தனியா ஒண்ணு வைக்க தேவையில்ல. ஒண்ணு வைக்க சிக்னல். இதுல எப்படின்னா இதுல பிரமாதம் ஒரே டபுள் வரும் உங்களுக்கு. ஓகே ஓகே கலர் கிரீன் அண்ட் ஓகே ஃபர்ஸ்ட் வந்து கிரீன் வந்து இது எப்படின்னா சார் இதோட பிரமாதம் வந்து உங்களுக்கு இது வந்து எவ்வளவு பீஸ் இருக்கும் உங்களுக்கு 50 பீஸ் இருக்கும். 50 பீஸ். ஆமா உள்ள வந்து மல்டி கலர் பால்ஸ் இல்ல அந்த மாதிரி போகும் உங்களுக்கு. இது வந்து மணி பென்னியா? மணி பென்னி உங்களுக்கு இந்த கோல்டு காயின்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்ட் சல சல சலன்னு பயங்கரமா. ஆமா ஜெல் தான் ஜக் இது எப்படி இது ஃப்ளோர் பாட்டு தான். இதுல சவுண்ட் வரும். கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி. ஆமா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வந்து ட்ரெஷர் பாக்ஸ் மல்டி கலர்ல வரும் உங்களுக்கு. சூப்பர் பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரே இதுல வான வெடிக்கல இல்ல அதே மாதிரி டாலர் வீல். ஆமா இது வந்து சக்கர மாதிரி அதே மாதிரியால கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபெக்ட்டான நல்லா இருக்கு. தரையில வெடிக்கிறதா? தலையில வெடிக்கிறது. ஹலோ गाइस நம்ம வீடியோ வர நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்ங்க. சோ இப்போ தீபாவளி கிட்ட இருந்து இருக்கறனால எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி தேடி போறோம். பட் சிவகாசி மேல வந்து 50% டிஸ்கவுண்ட்லாம் இல்லாம சோ எப்பவுமே வந்து கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்க மாதிரி பாத்தீங்கன்னா சாகிப் இந்த கடை தான் வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஸ்டாண்டர்ட் பிராண்ட் தான் வந்து பட்டாசு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ என்னெல்லாம் பண்றாங்க என்ன பிரைஸ்ல பண்ணாத வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. உங்க நேம் ப்ரோ? நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்க நேம் ப்ரோ? நாம வந்து மொஹமட் சாஹிப் பேசுறோம். சூப்பர் ப்ரோ. நம்ம ஷாப் எத்தனை வருஷமா ரன் பண்றீங்க? நம்ம 40 இயர்ஸா பண்றோம். சோ ஓல்ட் ஷாப் தான் நம்ம. ஓல்ட் ஷாப் தான். ஓகே. என்ன டைம் ஓபனிங் க்ளோசிங் ப்ரோ? 10 to 10. 10 to 10. சீசன்ல வந்து 11:30. ஆமா. கஸ்டமர் வரது பொறுத்து பொறுத்து இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாம உங்களுக்கு இது 365 நாளுமே நம்ம பட்டாசு இருக்கும். சூப்பர். சோ அவுட்லெட் எப்போனாலும் வாங்கிக்கலாம். நம்ம எந்த எப்போனாலும் நீங்க எல்லா ஃபங்க்ஷன் வெட்டிங் செலிப்ரேஷன் பர்த்டேக்கு அனைத்து ஃபங்க்ஷனுமே நம்ம வாங்கலாம் உங்களுக்கு. சோ எதுக்கு சிவகாசி போறோம்? நம்ம டேட்டா இங்க வந்து டேட்டா இங்க வரைக்கும் சிவகாசியோட நம்ம வந்து ரேட் கம்மியா கொடுக்குறீங்க. ரெண்டாவது தரமான பொருள். ஸ்டாண்டர்ட் பட்டாசு மொத்தம் தான் இருக்கும். சூப்பர். ஏன்னா சிவகாசியம் போறது கம்மி ரேட் போய் டிராவல் சார் போறது அங்க வந்து லோக்கல் பொருள் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. கண்டிப்பா போறாங்க. போக்குவரத்து அதெல்லாம் பண்ணுவீங்களா? கண்டிப்பா இருக்கும். டிராவல்லாம் சேர்த்து ஆயிடும். ரெண்டாவது 50,000 பொருள் வந்து 5,000 தரம்ன்றாங்க. கண்டிப்பா எப்படியா கொடுக்க முடியுமா சார்? கண்டிப்பா இல்ல அது ட்ரிக்ஸ் இருக்கும். கண்டிப்பா 100% இருக்கும் உங்களுக்கு. அது இங்க நடந்தது வாங்கிட்டு போயிடலாம். ஆமா அங்க பாத்தீங்கன்னா வந்து இங்க வரலாம். இங்க வெடியா இருக்கும். கண்டிப்பா பூரா குப்பையும் மண்ணு மாதிரி இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா எப்படின்னா சார் அவங்க நிறைய பேர் சொல்றாங்க உங்களுக்கு இங்க 10 வாங்குறீங்களா இங்க 10மே வெடிக்கும். சூப்பர். அங்க 10 வாங்கினா வந்து 2 தான் வெடிக்கும். எப்படி எது நம்மளுக்கு தேவை பாருங்க. அத நம்ம மக்கள் வந்து அத யோசனை பண்ணிட்டாங்க. அதான் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா வந்து புரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பா நம்பிக்கையோட வாங்க. நம்ம ஸ்டார்டிங் என்ன ரேட்ல ப்ரோ பட்டாசுலாம்? நம்ம ஸ்டார்டிங் வந்து 90 ரூபீஸ்ல இருந்து உங்களுக்கு இருக்கு சார். 20,000 வரைக்கும் இருக்கு. சூப்பர். 90 ரூபாயில இருந்து இருக்கு. நம்ம எல்லாமே பெரிய வெடிங்க தான். ஆமா 90 ரூபாயில இருந்து இருக்கு. என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாம் அப்புறம்? ஓகே ஜி உங்களுக்கு இத பாருங்க உங்களுக்கு. இது வந்து சக்கரை. இது வந்து லாவெண்டர் பவுண்டர். ஓகே. இது ஏதோ நியூ ஐட்டம் உங்களுக்கு. புஷ்பானம் வந்து மல்டி கலர்ல வரும் உங்களுக்கு. பர்பிள் கலர்ல வந்து. ஆமா பர்பிள் கலர்ல வரும் உங்களுக்கு. அதே இதுல வந்து ரெட் சென்ட்ரலா. ஆமா இது ஒன்லி வந்து ரெட் கலர்ல வரும். நம்ம 90s கிட்ஸ்ல வெறும் நார்மல் புஷ்பானம் கலர் கலரா வரும். இது வந்து ஒன்லி ரெட் தான் உங்களுக்கு. ரெட். அதே இது மல்டி கலர் ட்ரை கலர் பவுண்டர் சொல்லி வந்திருக்கு. 5 கலர் இருக்கும். 5 கலர். சில பேர் வந்து சார் 5 வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா முடியாது. ஆனா 5மே ஒண்ணா நம்ம கொடுத்து சூப்பர் சூப்பர். அவங்களோட இது வந்து உங்களுக்கு இது வந்து ஜாயிண்ட். ஆமா இது வந்து 10 பீஸ் இருக்கும். கொஞ்சம் பெரிய ஃப்ளவர் பாட்டு. ஆமா பெரிய ஃப்ளவர் பாட்டு உங்களுக்கு. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ? இதெல்லாம் ஒவ்வொரு ரேட் இருக்கு. அத நான் லிஸ்ட் தரேன் உங்களுக்கு. ஓகே கண்டிப்பா. இல்ல நம்ம வாட்ஸ்அப் நம்பரோட கீழ கொடுத்தலாம்ல கூட லிஸ்டிங் வரணும். கண்டிப்பா கொடுத்துடலாம் ஜி உங்களுக்கு அது. ஓகே. அது இல்லாம நம்ம சக்கரை உங்களுக்கு இது இருக்கு. ஜமீன் சக்கரம் பிக் இது உங்களுக்கு. சோ ஸ்டாண்டர்ட்னால ஒரு பிராண்ட்னால நம்ம எப்பவுமே தைரியமா வாடிடலாம். நீ தாராளமா சார். மத்த பொருளை விட அதான் சொல்லல உங்களுக்கு. மத்த பொருள் வாங்கினா 10 பீஸ் 2 தான் வெடிக்கும். கண்டிப்பா. சானல்ல 10 வாங்கினா 10மே வெடிக்கும். அதான் பெனிஃபிட். லோக்கல்ல வந்து கம்மின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா எதுவுமே உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா. தீபாவளின்னும் போது ஒரு சந்தோஷத்தை வரும். அந்த நேரத்துல வந்து நம்ம வெடிக்காம போடுவோம்ல அது வந்து நம்ம வந்து பெரிய கஷ்டமா இருக்கும். அது மக்களுக்கு ரொம்ப நம்ம கண்டிப்பா இது தெரிய மாட்டேங்குது. வாங்குறோம் பெஸ்டா நல்ல குவாலிட்டியா வாங்க. நல்ல சந்தோஷமா இருங்க. தீபாவளின்றது ஒரு ஹாப்பினஸ். வெடிக்க போறாங்க. நல்ல பொருளாவும் வாங்க. ரெண்டாவது வந்து சேஃபா இருக்கும். குழந்தைங்க லேடிஸ் யூஸ் பண்றது நம்பி வெடிக்கலாம். கண்டிப்பா. என்ன ஒரு இதுவோ அதை கெட்ட சைக்கிள் வெடிக்கும். அது
லேட்டா வெடிக்கிறது ரெண்டாவது சில பேர் என்னன்னா வைக்கும்போது கீழே வெடிச்சிரும். கண்டிப்பா கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் அதுல இருக்கு. டைம் மேனேஜ்மென்ட்லாம் பார்க்கணும். அதனால வந்து நீங்க வந்து ஸ்டாண்டர்ட் வந்து வாங்க, கடைக்கு வந்து ஸ்டாண்டர்டா வெடிங்க. ஆமா வெடிங்க உங்களுக்கு. சூப்பர் ப்ரோ. ஆமா இப்போ நியூ அரைவல் என்ன வந்திருக்கு அப்புறம்? இப்போ நம்ம நியூல நிறைய வந்திருக்கு உங்களுக்கு. ஷார்ட் ஐட்டம் வந்து உங்களுக்கு ஊருப்பட்ட ஐட்டம் வந்திருக்கு உங்களுக்கு. பவர் பார்ட்ஸ் நிறைய பாக்ஸ் வந்திருக்கு. ஒன் ஷாட்ல இருந்து ஆமா ஒன் ஷாட்ல இருந்து உங்களுக்கு 500 ஷாட் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு. நைட் வெடி அதெல்லாம் அவுட் இல்ல? ஆமா ஸ்னோ பால்ஸ்னா ஒன் ஷாட் ஒயிட் கலர்ல வெடிக்கும். ஆமா மேல போய் ஃபுல் அவுட் உங்களுக்கு. சூப்பர் ப்ரோ. இதுலயே வந்து என்ன ரேஞ்ச் இருக்கும் ப்ரோ? ஒரு 100 to 200ல இருக்கும். ஆமா இருக்கும். இந்த ரேஞ்ச்ல இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு இதுல 20 ஐட்டம்ஸ் இருக்கு உங்களுக்கு. 28. ஆமா 28 இருக்கு. அதையில திரிக்க மாட்டேங்குது உங்களுக்கு. இது வந்து திரிக்க மாட்டேன். பீகாக் பியூட்டின்னு போட்டு. ஆமா இல்ல இதுல வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. இதென்ன ப்ரோ லேசர் ஷோன் போட்டு? லேசர் ஷோ உங்களுக்கு. இது வந்து இப்ப சொர்க்கம் புது அரைவல் உங்களுக்கு. பல மல்டி கலர்ல இருக்கும். இது டிஜே ஷோலாம் போடும்போது வைக்கிற லைட் மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. ரொம்ப பாக்குறதுக்கு பிரமாதமா இருக்கு. இது இப்ப நியூ அரைவல் நினைக்கிறேன். ஆமா டிஃபரண்டா இருக்கு. இது என்ன ரேஞ்ச் இருக்கு ப்ரோ? ஒரு 500 அந்த மாதிரி இருக்குமா இல்ல 500 பிலோ தான் இருக்கும் உங்களுக்கு? 500 பிலோல இருக்கும். சூப்பர் ப்ரோ. இதெல்லாம் ப்ரோ பாப்கார்ன்லாம் வச்சிருக்கீங்க? ஆமா சார். நீ பாப்கார்ன் எப்படி இருக்கோ அந்த ஒரு ஃபீல் வரும். பாப்கார்ன் பொரியுற மாதிரி இருக்கும். அதே இதுல வந்து பாருங்களேன் இது 7 ஷாட் உங்களுக்கு. 7 ஷாட். ஒரே இதுல 7 வெடி இருக்கும். 7 வெடி. தனியா ஒண்ணு வைக்க தேவையில்ல. ஒண்ணு வைக்க தேவையில்ல. 7 வெடி பிரமாதமா இருக்கும் உங்களுக்கு. நம்ம நிக்கிற செக்ஷன் ப்ரோ. ஆமா இது வந்து ரயில்வே சிக்னல். இதுல எப்படின்னா இதுல பிரமாதம் ஒரே டபுள் வரும் உங்களுக்கு. ஓகே ஓகே. கலர் கிரீன் அண்ட் ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து கிரீன் வந்து ரெண்டாவது வந்து ரெட் வந்துரும். சோ அதே அந்த ரெட் லைட் மாதிரியே இருக்கும் ஃபிளாஷ் மாதிரி. ஆமா ஃபிளாஷ்மா. இது பாருங்களேன் ரெயின்போ பேக். சோ அந்த ஸ்மோக் இல்ல ப்ரோ, கலர் ஸ்மோக் இது. ஆமா போட்டோ ஷூட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே. இது நம்ம நார்மல் டேஸ்ல கூட எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த பாருங்களேன் இது வந்து 12 ஷாட் சார். ஒரே இது வந்து 12 ஷாட் இருக்கு உங்களுக்கு. சூப்பர். ஒரே ஷாட் பார்த்தா 12 ஷாட் வரும். 12 ஷாட் உங்களுக்கு 1 by 1 ஷாட் போயிட்டு உங்களுக்கு. அதே மாதிரி இங்க பாருங்களேன் ரங்கோலி. இது எப்படின்னா சார் இதோட பிரமாதம் வந்து உங்களுக்கு இது வந்து எவ்வளவு பீஸ் இருக்கும் உங்களுக்கு? 50 பீஸ் இருக்கும். 50 பீஸ். ஆமா ஃபுல்லா வந்து மல்டி கலர் பால்ஸ் இல்ல அந்த மாதிரி போகும் சார் உங்களுக்கு. நீங்க ஒரு தடவை பட்டா சொல்லிட்டு நான் போயிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கும். 50 பீஸ் இருக்கும். 50 பீஸ்ல 50 வந்து மணி பென்னி உங்களுக்கு. இந்த கோல்டு காயின்ஸ் எப்படி இருக்கும்? ஆமா அந்த மாதிரி சவுண்ட் சலசலன்னு பயங்கரமான சவுண்டா இருக்கும் உங்களுக்கு. நியூ டெக்னிக் நியூ. ஆமா இது வந்து பாருங்களேன் உங்களுக்கு வடிவல் சொல்ற டயலாக். ஆமா ஜெல் ஜான் ஜக். இது எப்படி இது ஃப்ளோர் பாட்டு தான். இதுல சவுண்ட் வரும். ஓகே ஓகே. இந்த ஜெல் ஜங் ஜக் மாதிரியா இருக்கும். ஆமா அந்த மாதிரி பல வண்ணத்துல உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இது வந்து பாருங்களேன் இது ஃப்ளவர் பாம். ஃப்ளவர் பாட்டு வந்து லாஸ்ட்ல வந்து பாம் பிளாஸ் ஆகும். சூப்பரா வரும். அதே மாதிரி அது ப்ரெஷர் பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி. ஆமா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வந்து ப்ரெஷர் பாக்ஸ் மல்டி கலர்ல வரும் உங்களுக்கு. சூப்பர். பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரே இதுல வான வெடிக்கிறதுல அதே மாதிரி வந்து அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். பட்டாசுல இவ்வளவு வெரைட்டி இப்போ வந்திருக்கிறது. ஆமா நிறைய இருக்கு சார். நம்ம இதுல வந்து இங்க வரலாம். இது வந்து கலர் மேஜிக் பாடா 16 ஷாட் உங்களுக்கு. ஆமா எப்படின்னா வெடிக்கும் போதே உங்களுக்கு மேஜிக் மாதிரி அங்கங்க ஓடிட்டு இருக்கும். ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப சூப்பர். குழந்தைகளை அட்ராக்ட் பண்ற. ஆமா அந்த வெடியும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பாருங்களேன் இது வந்து டாலர் வீல். ஆமா இது வந்து சக்கர மாதிரி. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபெக்டான நல்லா இருக்கும். தரையில வெடிக்கிறது. ஆனா இது என்னன்னா கொஞ்சம் டயம் நல்லா ரொம்ப நேரம் லென்த் பெரியஸ்னால டயம் நல்லா உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு போகும் உங்களுக்கு. இன்னும் ஸ்டாண்டர்ட்னால இன்னும். ஆமா அதே மாதிரி இது ஹால் ட்ரீம்ஸ் தான். ஓகே இதுக்கு சிங்கிள் ஷாட்லயே வந்து இது பெரியது. ஆமா சிங்கிள் ஷாட்லயே பயங்கரமா உங்களுக்கு அது இதா இருக்கும் உங்களுக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி இந்த நைட் அவுட் தான் நமக்கு நிறைய வந்திருக்கு. ஆமா இது ஃபேன்சில நைட் அவுட் இது என்ன ப்ரோ? ஜாஸ்மின் டிராப்ஸ். இது வந்து உங்களுக்கு என்னன்னா சார் ஃபேன்சிலே வந்து மத்தெல்லாம் சிங்கிள் ஷாட் இருக்கும். இது 3 பீஸ் இருக்கும். 3 பீஸ். ஏன்னா இப்ப ஃபேன்சினாவே காசு உள்ளவங்க மட்டும் வெடிக்கணும். அப்படி கிடையாது. ஸ்டாண்டர்ட்ல என்ன பண்ணாங்க எல்லாரும் வாங்கி எல்லாரும் வெடிக்கலாம். கண்டிப்பா அந்த அளவுக்கு என்ன தெரியுமா ஒரே பேக்க வேணா 3 பீஸ் இருக்கும். சூப்பர். 3 டிஃபரெண்ட். ஆமா அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் போட்டா தண்டர் போல்ட். ஆமா நிறைய இது நல்லா உங்களுக்கு பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டாண்டர்ட்ல வந்து எல்லாரும் ஸ்டாண்டர்ட்னா ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா கிடையாது. மத்தது கம்பேர் பண்ணும்போது 10 இயர்ஸ் பிஃபோர் 15 இயர்ஸ் பிஃபோர் அது இதான். இப்போ வந்து அவனுக்கு மக்கள் வாங்குற ரேட் ரொம்ப மக்களுக்காக வந்து என்னால வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கேட்ட வந்து பிரைஸும் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க உங்களுக்கு. ரெண்டாவது அதான் சொல்லலாம். திருப்பி நான் உங்களுக்கு சொல்ல வரேன் உங்களுக்கு. மத்த வெடி வந்து 10 வெடி வாங்கினீங்கன்னா 2 வெடிக்கும்.
இது 10 வெடிக்கும். அது நம்மளுக்கு எது சேவுன்னு சொல்லி நீங்க நம்ம டெஸ்டிங் பண்ணி பண்றது. ஆமா. இன்னும் அந்த வாட்டர் ப்ரூஃப்ல ஏதோ ஒரு பட்டாசு இருக்கு, அதுக்கு அப்புறம் ஆமா அது வந்து காலியாயிருச்சு சார். சேல்ஸ் ஏன்னா முன்னாடி போயிடுது ஜாஸ்தி வந்து எல்லாரும் கேக்குறாங்க. வெடி கூட இருக்கு, ஸ்டாக் இல்ல உங்களுக்கு. ஆனா வந்துரும், ஸ்டாக் வந்து ரீஸ்டாக். ஆமா. ரெண்டாவது தீபாவளி வியாபாரம் வந்து நல்லா ஆயிருச்சு உங்களுக்கு. கண்டிப்பா. அதனால வந்து நீங்க வந்து கடைக்கு வந்து டைரக்டா வந்து வாங்க, டைரக்டா வாங்க. எல்லா ஐட்டமும் இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. லாஸ்ட் டைம் போறோம்ல, இருக்க ஐட்டம்லாம் கொஞ்சம் கண்டிப்பா கம்மியாயிரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஷார்ட்ஸ் உங்களுக்கு இது 200. ஆமா 200 ஷார்ட் இருக்கு, 250 இருக்கு, பார்ட்டி நம்ம அது ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஆமா. அப்புறம் 500 ஷார்ட் வந்து மனோரமான் இருக்கு உங்களுக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும். என்னன்னு சொன்னா கம்பெனில வந்து எது பேங்க் வச்சிருக்காங்களோ அனைத்து ஐட்டமே அதுல இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர். பாக்குறதுக்கு ரொம்ப வேற லெவலா இருக்கும் உங்களுக்கு. கலர்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. தீபாவளினா அதை போட்டு உட்காந்து இந்த அளவுக்கு எஃபெக்ட்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வாங்கணும், திருப்தியா வாங்கிட்டு போயிடுவாங்க உங்களுக்கு. இது இப்ப நம்ம கிஃப்ட் பாக்ஸ் என்ன ஐட்டம்ல இருந்து எத்தனை ஐட்டம் இருக்கு? கிஃப்ட் பாக்ஸ் 16 ஐட்டம் இருந்து 50 ஐட்டம் வரைக்கும். 50 ஐட்டம் இருக்கு நம்ம. ஆமா. அதுல உங்களுக்கு வந்து சப்போஸ் எல்லா ஐட்டமும் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பண்டலா தான் வரும். ஆமா ஆமா. பண்டல வாங்க முடியாதவங்க இது வந்து ஒரு பீஸ் வரும் உங்களுக்கு. ஆமா. அப்ப வந்து கிஃப்ட் பாக்ஸ் வாங்கணும்ல, ஒரு சின்ன ஃபேமிலி இருப்பாங்க, அவங்க பெருசா நம்ம வந்து ஹோல்சேல்னா ஒரு கட்டு வாங்க முடியாது. அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சின்ன சைஸ் வாங்கிடுவாங்க உங்களுக்கு. ஆமா ஆமா ஆமா. ரெண்டாவது இதுல வந்து நம்ம வந்து பாரம்பரியமா வந்து 40 வருஷம் 50 வருஷமா நம்ம ரெகுலராகவும் சென்டிமெண்டாவும் கண்டிப்பா இருக்கு நம்ம கடை உங்களுக்கு. அதனால நீங்க வந்து மிஸ் பண்ணாதீங்க. தீபாவளிக்கு சீக்கிரம் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ண நீங்க இது பண்ணுங்க. கண்டிப்பா ப்ரோ. நம்ம ஷாப்போட லொகேஷன் ப்ரோ பேரிஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பூக்கடை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட். ஓகே ப்ரோ. நம்ம 2 ஷாப் இருக்கு சார். நம்பர் 16 ஒன்னு இருக்கு, நம்ம 24 ஒன்னு இருக்கு. ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்ல வந்து ரேடியன்ஸ்ல நம்ம ஷாப். ஆமா. ஆண்டர்சன்ல வந்து ஸ்டாண்டர்டா 2 கம்பெனி தான், நம்ம கம்பெனி தான் உங்களுக்கு. பேனரோட போட்டுருக்கோம். ஆமா, பேனர் போட்டு ஸ்டாண்டர்ட் போய் மொஹமட் சாஹிப் போட்டுருக்கோம் உங்களுக்கு. ஓகே. அந்த 2 ஷாப் தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஷாப் 24, உள்ள வந்து 16. 2 நம்ம வந்து டைரக்ட் விசிட்டும் இருக்கு. இன் கேஸ் நம்ம இந்த சுற்றுவட்டாரத்துல யாரா கேட்டாலும் ஆன்லைன் டெலிவரி பண்ணுவீங்களா? பண்ணலாம் உங்களுக்கு. பில் வேல்யூ என்ன இருக்கா, இவ்வளவு பண்ணணும் அவ்வளவு பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணு இல்ல சார். ரெண்டாவது சார், நீ நேர்ல வந்து பாத்தீங்களா, இன்னும் நம்ம கலெக்டிவ் வாங்கிட்டு போலாம். நம்ம ரேண்டமா போட்டு அவங்க பிடிச்சது வாங்கிட்டு போலாம். ரெண்டாவது இப்ப வந்து ஒரு லிஸ்ட்ல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப நம்ம வந்து ரேட்டை பார்த்து அங்க வாங்குவோம் லிஸ்ட்ல. கண்டிப்பா நேர்ல வந்து பொருளை பார்த்து வாங்கிடலாம். கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வாங்கிட்டு போயிடலாம். பார்த்தமையா இருக்கும். வந்து வாங்கிட்டு வந்து கஸ்டமர் அனைத்து பேருமே நம்ம கடையை வந்து விசிட் பண்ணணும் எங்களுக்கு ஆசை. கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்துட்டு போனவங்கல்ல, ஏன்னா நம்மளுக்கு வந்து ஓனர் வந்து நம்ம சேனல்ல பேர் சொல்லி கண்டிப்பா வாங்கிட்டு போவாங்க. கண்டிப்பா நம்ம எல்லாம் உங்க சேனல்ல ஆரம்பிச்சுங்க. நம்ம எல்லாம் முடிஞ்ச அளவு நம்ம டிஸ்கவுண்ட். சூப்பர் சூப்பர். இந்த ஒரு வேர்டுக்காக கண்டிப்பா வந்து கண்டிப்பான முறையில் நீங்க எல்லாம் பாருங்க. எல்லா பேருமே வந்து கடைக்கு வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. கடையில வந்து கடையை பார்த்துட்டு தீபாவளியை என்ஜாய் பண்ணுங்க. தீபாவளி என்ஜாய் பண்ணுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்காக தீபாவளி முடிஞ்சு கூட நம்ம ஷாப் இருக்கும் சார். சூப்பர் சூப்பர். ஏதாவது நான் உங்களுக்கு கண்டிப்பா வந்து கண்டிப்பா கண்டிப்பான முறையில் பண்ணுவோம். அதுக்கு என்னமோ நம்ம பண்ணி கொடுப்போம். சூப்பர். லோக்கல் பொருள் மாதிரி நம்ம கிடையாது. சீசனுக்கு கடை வச்சுட்டு நம்ம தூக்குறாள் கிடையாது. பிராண்டட் அதே நம்ம பிராண்டட் மாதிரி நம்ம கடை வந்து பிராண்டடா இருக்கும். ஒரே வருஷம் இருக்கு. 40 வருஷமா இங்க ஒரே இடத்துல நம்ம கடை இருக்கு. ஓகே ஓகே. அதனால நம்ம கேரண்டியா இருக்கும். நம்ம கேரண்டியா இருக்கும், உங்களுக்கு தரமா இருக்கும். வாங்க வந்து என்ன, தீபாவளின்றது ரொம்ப சந்தோஷமான நாள், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை. அதனால சந்தோஷமா ஃபேமிலியோட வந்து ஒரு சந்தோஷமா இருக்கணும். அதனால சாண்டல் பட்டாசு வாங்க நீங்க. கண்டிப்பா ப்ரோ. ஆமா, தயவு செய்து திருப்பி சொல்ல வர சாண்டல் பட்டாசு வாங்க. சூப்பர் ப்ரோ. ஆமா. பாத்துருப்பீங்க பிரதர் வந்து ஃபுல்லா வந்து ஷாப்ல என்ன இருக்குன்னு சொல்லி காமிச்சாரு. ஸோ ரேட்டுமே வந்து கம்மி தான். ஸோ உங்களுக்கு மென்ஷன் பண்ணல, டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க ரேட் என்ன கம்பேர் ஆகுதுன்னு சொல்லிட்டு. வெளியோட ரொம்ப கம்மி பேச நானே வந்து பாத்துக்கேன். நான் கூட பட்டாசு பயன் தெரியும் வீட்டுக்கு. ஸோ கண்டிப்பா அதை விசிட் பண்ணுங்க. நியூ ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ லைவா விசிட் பண்ணா பிரதரே வந்து என்ன ஸ்பெக்ட், அது எப்படி யூஸ் ஆகும்லாம் காமிக்கிறாரு. ஸோ வந்து வாங்கிட்டு போங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். உங்க டேட்டா வந்து விசிட் பண்ணல, விசி டைம் இது. அவங்களை வந்து பிடிக்கும் இந்த கஷ்டம். ஸோ டேட்டா வந்துட்டு விசிட் பண்ணி வாங்க. ஷாப்போட லொகேஷன் பிரதர் சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் விசிட். மீண்டும் இதே மாதிரி அட்வர்டைஸ் தெரியும். விஜய் வரும். டாடா பாய்.